சார் நம்ம சுரபி என்டர்பிரைசஸ்ல இந்த வாட்டர் ஹீட்டர் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி சிறப்பு தள்ளுபடி கொடுத்துருக்கோம். டோன்ட் மிஸ் இட். நீங்கள் எப்போ நீங்கள் கால் பண்ணாலும் சரி உங்களுக்கு இந்த ஆஃபரில் நாங்கள் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவோம். திருச்சியிலேருந்து டேரெக்டாக வந்து கூட வாங்கிக்கலாம். கோயம்புத்தூர் திருப்பூரில் இருக்கும் அந்த பிரான்ச்சில் வாங்கிக்கலாம். சார் நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஏரியாவிலும் நாங்கள் கொரியர் அனுப்பி டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். அதுவும் நீங்கள் தீபாவளி ஆஃபரில் வாங்குறப்ப ஃப்ரீ டெலிவரி அண்ட் ஃப்ரீ டிஸ்கவுண்ட் எல்லாமே நாங்கள் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. அதனால் நீங்கள் பயப்படாமல் ஆர்டர் பண்ணி இன்றைக்கே வாங்கி யூஸ் பண்ணலாம். டோன்ட் மிஸ் இட். சார் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக எல்லாரும் கொடுக்குற மாதிரி வாரண்டி கொடுக்க மாட்டோம். ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டியே கொடுக்குறோம். ஒரு வருஷத்தில் எது பண்ணாலும் ஃப்ரீயாக பீஸ் டு பீஸ் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். எங்கள் ஆஃபீஸை தொடர்பு கொண்டு நீங்கள் பண்ணிக்கலாம். கொரியர்லேயும் நீங்கள் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியை நீங்கள் குழந்தைங்க பெரியவங்க யாராவது எடுத்து கையில் தொட்டால் கூட ஷாக் அடிக்காது, எர்த் அடிக்காது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் போட்டிருக்க ஒயர்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஐஎஸ்ஐ ஒயர் தான் யூஸ் பண்ணுறோம். அதெல்லாம் நீங்கள் பயப்படாமல் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு பாத்திரம் வாஷ் பண்ணுற சிங்க் இருக்குது அப்படின்னா அங்கே கூட 2 ஆணி அடித்து மாட்டிக்கலாம். உங்களுக்கு அது பிரச்சனையே கிடையாது. அதே மாதிரி பாத்ரூமில் மாட்டிக்கலாம். அதே மாதிரி ஒரு ஹேண்ட் வாஷ் பண்ணுற இடத்துல மாட்டிக்கலாம். ஸோ உங்களுக்கு எங்கெல்லாம் தேவையோ மல்டிபிள் பர்பஸாக கொண்டு போய் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு யூஸ் பண்ணுற எலமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லாரும் போடுற மாதிரி நாங்கள் ஸ்டீலில் போட மாட்டோம் சார். ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக காப்பரில் தான் போடுவோம். உங்களுக்கு காப்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடம்புக்கு நல்லது. அது இல்லாமல் வந்து காப்பர் யூஸ் பண்ணுறப்போ உப்பு தண்ணி போர் தண்ணிக்கு பாதிப்பு அடையாது. உப்பு தண்ணி போர் தண்ணி இருக்கவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். சென்னை, அரியலூர், ஜெயங்கொண்டம் இருக்கவங்க கூட இது யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அவங்களுக்குலாம் சால்ட் வாட்டர் அதிகமாக இருக்கும். அந்த கண்டென்ட்டை கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஸ் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு வணக்கம் சார். நான் வந்து தமிழ்நாடு மாநிலத்தில் திருச்சியிலேருந்து பேசுகிறேன். உங்களுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருச்சி மாவட்டத்தில் நம்ம வந்து ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நேராக நீங்கள் கருமண்டபம் நோக்கி திண்டுக்கல் ரோட்டில் நோக்கி வந்தீங்கன்னா கருமண்டபத்துலேருந்து இளங்காட்டு மாரியம்மன் கோயிலேருந்து அடுத்த ஸ்டாப் ஸ்ரீராம் நகரில் நேராக உள்ளே வந்து ஒரு 200 மீட்டரில் நம்மளோட ஷாப் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம் சார். உங்களுக்கு நம்மள வந்து கம்பெனி பேர் வந்து பார்த்தீங்கன்னா சுரபி என்டர்பிரைசஸ் சார். உங்களுக்கு நம்ம பிராண்ட் வந்து ஹாட் ஸ்மார்ட் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது நம்ம வீட்டில் வந்து குடிக்க எல்லாத்துக்கும் தேவையான நம்ம வந்து சுடுதண்ணியை வந்து இமீடியட்டாக அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெயிட் பண்ணாமல் இமீடியட்டாக எடுத்துக்கலாம். எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒரு டெமோ விளக்க மாதிரி உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி இதில் வந்து நாங்கள் என்ன கொடுக்குறோம், இந்த ப்ராடக்ட்டில் வந்து உள்ளே என்ன கொடுக்குறோம் அப்படிங்கிறத ஒரு செயல்முறை காட்டிடுறேன். உங்களுக்கு இது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் ஒரு கிட் ஒன்று வருங்க சார். உங்களுக்கு இந்த கிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ தான் வரும். உங்களுக்கு இது உள்ளே நீங்கள் ஓப்பன் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன இருக்குன்னு காட்டுறேங்க சார். இதில் உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உங்களுக்கு வாட்டர் ஹீட்டர் ஒன்று வரும். உங்களுக்கு அதிலே வந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டியூப் ஒன்று வரும். உங்களுக்கு அதாவது இந்த டியூபோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 மீட்டர் வரும். உங்களுக்கு 1.5 மீட்டர் வரும். அதில் வந்து ஒரு கனெக்டர் ஒன்று வரும். இந்த கனெக்டர் எதுக்குன்னா நீங்கள் வந்து டேப்பில் அடாப்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அடாப்டரை டேரெக்டாக நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிடுறீங்க. இதை எடுத்து இதோட எண்டு இருக்குது இல்லைங்களா, ஒன் மோர் எண்டு எடுத்து நீங்கள் இதை எடுத்து டேரெக்டாக நீங்கள் இந்த மிஷினோட இதில் நீங்கள் கொடுத்துட்டு உங்களுக்கு இதை வந்து டேரெக்டாக இந்த மாதிரி ஒரு ஆணி அடித்து நீங்கள் வீட்டில் எப்படி மாட்டுறீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு ஆணி அடித்து இந்த மாதிரி உங்களுக்கு ஆணி அடித்து மாட்டிடுங்க. இதை வந்து டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு டேப்பில் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியம் டேப்பு, பிராஸ் டேப்பு, இரும்பு டேப்பு, அது மாதிரி பிளாஸ்டிக் டேப் எனி டேப்பில் அடாப்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அடாப்ட் பண்ணிவிட்டு டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இதை 2 ஆணி அடித்து மாட்டி விட்டு இதை 3.5 பின் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 2.5 ஒயரில் டேரெக்டாக சொருவிட்டு நீங்கள் டேரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 15 ஆம்ஸ் ப்ளக் பாயிண்டில் நீங்கள் அடாப்ட் பண்ணிக்கலாம் சார். உங்களுக்கு டேரெக்டாக டேப்பில் சொருவிக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டேப்பில் தான் டேரெக்டாக நான் மோட்டரில் போட்டிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நீங்கள் சுவிட்ச் ஆன் பண்ணால் போதும். தண்ணியை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி விட்டுருங்க. தண்ணி உள்ளே போய்ட்டு இந்த மாதிரி வெளியில் வந்ததுக்கப்புறம் சுவிட்சை நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா போதும். உங்களுக்கு தண்ணி உள்ளே போயிட்டு வெளியில் வந்த உடனே சுவிட்ச் ஆன் பண்ணால் சுடு தண்ணி. இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்க கூட ஹேண்டில் பண்ணலாம் சார். என்னன்னா நீங்கள் தண்ணியோட எங்கே கை வச்சாலும் ஷாக் அடிக்காது, எர்த் அடிக்காது, எதுவுமே ஆகாது. தண்ணியோட எங்களால் கை வைக்கலாம், ஒன்றுமே ஆகாது. உங்களுக்கு நம்ம போடுற ஒயரோட குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா குந்தன் கேப் தான் போடுறோம். உங்களுக்கு குந்தன் RR இந்த மாதிரி கேபிள் பிராண்டட் கேபிள் தான் போடுறோம் சார். 1.25 மீட்டர் ஒயர் போடுறோம். உங்களுக்கு தண்ணி உள்ளே போயிட்டு வெளியில் வரப்போ சுடுதண்ணியாக வந்துகிட்டே இருக்குது சார். உங்களுக்கு நீங்கள் ரொம்ப நேரம்லாம் வெயிட் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு 15 செகண்ட்ஸில் நீங்கள் வெயிட் பண்ணினா போதும். உங்களுக்கு அழகாக சுடுதண்ணி வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு எவ்ரி டைம் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். உங்களுக்கு ஒரு பக்கெட் இந்த மாதிரி பக்கெட் நீங்கள் ஃபில் பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸில் ஃபில் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எங்கே வேணாலும் எடுத்துக்கிட்டும் போயிடலாம். உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 2 கலர் போடுறோம் சார். ரெட் கலர் ஒன்று, வயலட் கலர் ஒன்று போடுறோம் சார். இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ நீங்கள் தெரியாதரமாக டேப்பை க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் லைட் கட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் ஷட் டவுன் ஆயிரும். நீங்கள் திருப்பி வந்து எப்போ ரீஓப்பன் பண்ணி வாட்டர் ஓப்பன் பண்ணி வர்றீங்களோ அப்போ தான் மிஷின் ஆன் ஆகும். இது வந்து தண்ணி உங்களுக்கு வந்து இல்லைன்னா ஆஃப் ஆகிற சிஸ்டம் கிடையாது சார். தண்ணி வரலைன்னா ஆஃப் ஆகுறது அப்படிங்கிறப்ப உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பூஸ்டபிள் சேஃப்டி சார். உங்களுக்கு இது டபுள் பர்பஸ். உங்களுக்கு நீங்கள் தொடர்ச்சியாக யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். உங்களுக்கு இதில் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே போட்டிருக்க வந்து எலமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தெர்மோஸ்டாட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஐஎஸ்ஐ தான். உங்களுக்கு ஐஎஸ்ஐ எலமெண்ட் அப்படிங்கிறனா நீங்கள் பயப்படாமல் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு எங்கே வேணாலும் எடுத்துக்கிட்டு போயிடலாம். உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி தான் சார். உங்களுக்கு இது வந்து ஜஸ்ட் ஃபார் 1.5 kg தான் ஒரு வெயிட். உங்களுக்கு எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போயிடலாம். உங்களுக்கு
சப்போஸ் நீங்கள் வெளியூரில் இருக்கிறீங்க, நான் இப்போ திருச்சியில் இருக்கேன், உங்களால் வந்து வாங்க முடியல அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியூர் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, நாகர்கோவில், தஞ்சாவூர், சென்னை, பாண்டிச்சேரி எங்கே இருந்தாலும் சரி உங்களுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோர் டெலிவரியும் பண்ணிடுவோம். அப்படி முடியாத பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக நாங்கள் கொரியர் சர்வீஸில் பண்ணிடுவோம் சார். உங்களுக்கு 1.5 kg தான் கொரியர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்றைக்கி போட்டிங்கன்னா நாளைக்கு காலையில் உங்கள் வீட்டில் டெலிவரி ஆயிரும் சார். உங்களுக்கு அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பர்டிகுலர் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ கோயம்புத்தூர், திருப்பூர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூலிங்கான ஏரியா இல்லைங்களா, அங்கே நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப என்னன்னா கோயம்புத்தூரில் நம்ம தனியாக அங்கே ஒரு பிரான்ச்சஸ் இருக்குது. நம்பர் 225/5 சிங்காநல்லூர் மெயின் ரோடு, ஹோப் காலேஜ், காமராஜர் சாலைன்னு சொல்லலாம் சார். அந்த ஏரியாவில் நம்மளோட பிரான்ச் ஆஃபீஸ் ஒன்று இருக்குது. அங்கேயும் நீங்கள் வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணால் கோயம்புத்தூர் மெயினாக திருப்பூரில் இருக்க கஸ்டமர் வந்து கோயம்புத்தூரில் டெலிவரி எடுத்துலாம். திருப்பூர், கோயம்புத்தூர் கம்பல்சரி டோர் டெலிவரி அவைலபிள் சார். நீங்கள் பயப்படவே தேவையில்ல, கால் பண்ணால் வீடு தேடி கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ திருப்பூர், கோயம்புத்தூர், திருச்சி தவிர எல்லா ஊரில் இருக்கவங்களுக்கும் நாங்கள் கொரியர்லேயே பண்ணிவிட்ருவோம். ஆல்மோஸ்ட் நாகர்கோவில் டு சென்னை வரைக்கும் எங்கே வேணாலும் நீங்கள் அக்கௌண்ட் டெலிவரி பண்ணிடுவோம் உங்களுக்கு. இல்லை மெயினாக இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்க, குழந்தைங்க பெரியவங்க எல்லாரும் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுங்களேன். இதில் வந்து நீங்கள் பயப்படணுங்கிற அவசியமே கிடையாது. தண்ணியோட டிகிரி செல்சியஸ் வந்து பார்த்தீங்கன்னா 75 டிகிரி வெப்பம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் கொடுத்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. இதை நீங்கள் தொடவே முடியாது உங்களுக்கு, அந்தளவுக்கு ஹீட் வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. என்னோட ப்ராடக்ட்டோட குவாலிட்டி என்னன்னு சொல்லணும் இல்லைங்களா, அதான் என்னென்னு சொல்கிறேன் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பாலிப்ரொபைன் மெத்தட். பாலிப்ரொபைன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக்கு, நீங்கள் யூஸ் பண்ணுற நைலானு, நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த விர்ஜின் குவாலிட்டி அதெல்லாம் விட ஹை குவாலிட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா பாலிப்ரொபைன் அப்படின்னு சொல்கிறது. நம்ம யூஸ் பண்ணுற மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் ஆயில் அண்ட் ரிலையன்ஸ் கம்பெனியோட ப்ராடக்ட் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம் உங்களுக்கு. அவங்களோட மெட்டீரியல் தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் ரொம்ப பிரமாதமாக இருக்கும் உங்களுக்கு. திருச்சியில் வந்து வாங்குற கஸ்டமருக்கு என்னென்னா நம்ம நேராக ஒன்றும் இல்லை சார், நான் திருப்பியுமே சொல்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் நேராக நீங்கள் சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திண்டுக்கல் மெயின் ரோட்டில் ஒரு 2 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா கருமண்டபம் பஸ் ஸ்டாப், இளங்காட்டு மாரியம்மன் கோவில் இருக்கும். அதுலேருந்து ஒரு 100 மீட்டர் வந்தீங்கன்னா ரைட் சைட் ஸ்ரீராம் நகர்னு இருக்கும் உங்களுக்கு. ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவீன் ஏஜென்சி இருக்கும். நவீன் ஏஜென்சி எய்த்த ரோட்டில் கீழே இறக்கத்தில் அப்படியே நீங்கள் இறங்கி வந்தீங்கன்னா ஒரு 200 மீட்டரில் நம்மளோட ஷாப் இருக்குது உங்களுக்கு. அங்கே வந்தீங்கன்னா டைரெக்டாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி லைவ் டெமோ பண்ணியே காட்டுறாங்க உங்களுக்கு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்த உடனே வாங்கிட்டு போகணும், செக் பண்ணாமல் போகணும். சில கடைகளில் போனால் அப்படியே எடுத்து கொடுப்பாங்க, வீட்டில் போய் நீங்களே பண்ணிக்க, அதெல்லாம் கிடையாது. டைரெக்டாக வர்றீங்க, என்ன வேணுமோ வர்றீங்க, மிஷினை செக் பண்ணுறீங்க, சூடு வருதா பக்காவாக வருதா எடுத்துகிட்டு போங்க. சூடு வரலையா இமீடியட் அங்கேயே நீங்கள் கேன்சல் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் கேன்சல் பண்ணி நீங்கள் வாங்காமே போயிடலாம். உங்களுக்கு எதுவும் வருத்தமும் பட மாட்டோம் உங்களுக்கு. இது இமீடியட்டாக சுடுதண்ணியாக வராது உங்களுக்கு. இது என்னென்னா உங்களுக்கு நம்ம வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி காலத்துலாம் ரொம்ப கஷ்டப்படுவோம் உங்களுக்கு. இப்போ திருச்சியில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நீங்கள் பெரிய ஹீட்டெல்லாம் போடணும் அவசியமே கிடையாது. இந்த ஹீட்டர் நீங்கள் ஒன்று வாங்கிட்டீங்கன்னா ஒரு நீங்கள் வந்து இப்போ இருக்க கொரோனா காலத்தில் குடிக்கவும் யூஸ் பண்ணிக்கலாம், குளிக்கவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு டாக்டர் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. என்ன பார்த்தீங்கன்னா சுடுதண்ணி ரொம்ப குடிக்க சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் சில பேஷண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுடுதண்ணி எடுத்துவாங்க. அந்த ஆஸ்துமா பேஷண்ட்லாம் வந்து சுடுதண்ணி எடுப்பாங்க உங்களுக்கு. அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல யூஸ்ஃபுல் உங்களுக்கு. அது மாதிரி குழந்தைங்க வந்து குளிப்பாட்டுறதுக்கு, குளிக்கிறதுக்கு, பிசுக்கு பாத்திரம் கழுவுறதுக்கு உங்களுக்கு எவ்வரி யூஸபிளுக்கும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம் உங்களுக்கு. எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போயிடலாம் உங்களுக்கு. நம்ம ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாருக்காவது நான் இப்போ இவ்வளோ நேரம் சொன்ன மாதிரி உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டது தமிழ்நாடு பூரா எங்கே இருந்தாலும் சரி உங்களுக்கு திருச்சியில் இருக்கவங்க நேரில் வந்து வாங்கிக்கலாம். இல்லை நேரில் வர முடியாதவங்க சில பேர் வேலை பளு சுமை காரணமாக இருப்பீங்க, அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் புக் பண்ணி ஆர்டர் கம்பெனி நம்பருக்கு புக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் வீட்டில் டெலிவரி பண்ணிடுவோம். இதில் வந்து பார்த்தோன்னா நம்ம இந்த சேனலுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட அட்ரஸ்ஸு, நம்பரு எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருப்போம் உங்களுக்கு. அதுக்கு நீங்கள் கால் பண்ணாலே போதும் உங்களுக்கு. இல்லை அப்படி உங்களால் வந்து பார்த்தோன்னா கால் பண்ண முடியல அப்படின்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுக்கு நீங்கள் சாட் பண்ணலாம், அதில் ஆன்சர் பண்ணுவாங்க. அதில் வேணும்னா நீங்கள் அட்ரஸ் பண்ணலாம். இன்னொன்று வந்து மெயினாக வந்து பார்த்தோன்னா வெளியூரில் இருக்க கஸ்டமர் வந்து பார்த்தோன்னா அக்கௌண்ட்டில் பணம் கட்டினாலும் கட்டி நீங்கள் பொருள் வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் ஜிபே பண்ணாலும் ஜிபே நான் உங்களுக்கு ஜிபேவோட நம்பர்ஸ் எல்லாமே கீழே கொடுத்துருவேன் உங்களுக்கு. நீங்கள் டேரெக்டாக அதுலேயே நீங்கள் அமௌண்ட் சென்ட் பண்ணி கூட வாங்கிக்கலாம். உங்களுக்கு நேரில் தான் வரணும்னு தேவையில்ல, ஒன்றும் இல்லை சார். இப்போ நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஒரு திட்டக்குடி, தொழுதூர், நீங்கள் தஞ்சாவூரில் இருக்கிறீங்க, அங்கேருந்து வந்துட்டு போன ஒரு 300 200 செலவாகுது அப்படின்னா அந்த காசுக்கு டேரெக்டாக நீங்கள் ஜிபே பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு அழகாக நீட்டாக வந்துடும். உங்களுக்கு 400 500 மிச்சம் தான் வரும் உங்களுக்கு. பட் அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கள் சேனலில் நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் வாங்குற அனைத்து கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி சிறப்பு சலுகை ஒரு ஆஃபர் ஒன்று விட்டுருக்கோம் உங்களுக்கு. அதை நீங்கள் ஃபோனில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்லுவேன். என்ன அமௌண்ட்டுன்னு சொல்லுவேன், எப்படி வாரண்டி பீரியட். இதில் வந்து இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா 1 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி சார். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா வாரண்டி தான் கொடுப்பாங்க. நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம், ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டியே கொடுக்குறோம். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ நாங்கள் பொருள் மேலே உள்ள ஒரு அதீத கான்ஃபிடென்ட், அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது உங்களுக்கு. அதனால் இந்த பொருள் வந்து கெட்டு போகாது அப்படிங்கிற ஒரு பெரிய திடகாத்தமான ஒரு நம்பிக்கையில் தான் நாங்கள் உங்களுக்கு வந்து கேரண்டி பீரியடாக நாங்கள் கொடுக்குறோம் சார் உங்களுக்கு. தேங்க்யூ சார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.